நான் இன்னைக்கும் கருவாட்டிலேயே முக்கியமான கருவாடு எடுத்துக்கிட்ட போனால் கட்டாப்பாறை. அந்த கட்டாப்பாறை பற்றி தான் கைக்க போகிறோம். இது இந்த குஞ்சு, இதில் சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வேறு லெவலில் இருக்குது. பெரிய சைஸோட சின்ன சைஸும் ருசி கூட. சில பேர் மொத்த தசை பெரிய கருவாடை இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக தான் இது வந்து இப்போ 2-3 நாள் தான் நாங்கள் இந்த வியாபாரத்துக்கு வழி எடுக்கல. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்த காய போடணுன்றதுக்காக வியாபாரத்துக்கு இப்போ வரைக்கும் நான் விற்க தொடங்கலை. நேற்றைக்கு தான் காய போட்டு எடுத்துனாங்க. இந்த வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எப்படி என்ன கலரில் இருக்குன்னு சொல்லி நல்லா காஞ்சிருக்கு கருவாடு. சத்தம் பார்த்தீங்கன்னா கட்டா தலையில் பெரிய சைஸ் கட்டா, உப்பு குறைவு, நல்ல ருசி கருவாடு. இந்த கருவாடு வேறு லெவலில் இருக்கும். கவனி ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பெருசு வேண்டிக்கையிலாது தம்பி இந்த வீட்டு தேவைக்கு பாவிக்கிறது எனக்கு இவ்வளோ பெரிய கட்டான்னு வேண்டிப்பீங்களா? அதே கட்டால சின்ன குஞ்சு தான் இது வேண்டியிருக்க. ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருக்கு இந்த கட்டா வேறு லெவலில் இருக்குது. சின்ன சைஸாக இருந்தாலும்